ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டோர் அலாம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதே மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பீஸில் 9 வோல்ட் பேட்ரி, அதுக்கு பஸ்ஸர் செட் பண்ணுறேங்க. அதில் எர்த் ஒயர் மட்டும் பிளாக் கலரில் இருக்குல்ல அந்த ஒயர் மட்டும் கனெக்ஷன் பண்ணி வச்சுங்க. ரெட் கலர் மெயின் ஒயரு, அந்த 2 ஒயரையும் ஜாயின் பண்ணாதீங்க, அப்படியே வைங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிவிசி பைப்பில் அந்த 2 ஒயரும் டச் ஆகாத அளவுக்கு ஃபெவிக்விக்கை வச்சு போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அந்த பிவிசி பைப்பில் இதே மாதிரியே ஒரு ஐஸ் ஸ்டிக் போகிற மாதிரி ஒரு இது வழி பண்ணுறேங்க. அதுதான் நம்மளுக்கு இப்போ மெயினாக இருக்க போகுது. இது பாருங்க, ஒயரே டச் ஆகாத அளவுக்கு ஒட்டி வச்சிடணும் ஃபெவிக்விக்கை வச்சு. அது அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு போகிற அளவுக்கு தான், அதுதான் நம்ம முக்கியமான விஷயம். அந்த ஐஸ் ஸ்டிக்கு போகிற அளவுக்கு அங்கே ஒரு இது ஸ்லாட் இருக்கணும். அந்த ஐஸ் குச்சி எடுத்தோடனே நட்டு கீழே போய் வந்தோடனே பஸ்ஸர் சவுண்டு வரும். ஆனால் வரவே இல்லை. ஏன்னு கட்சியில் பார்த்தா தான் இந்த இது கனெக்ஷனே கொடுக்கல. என்னடா இது இப்படி ஆகிப்போச்சுன்னு கனெக்ஷன் கொடுத்துட்டேன். சரி, அங்கே இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்ம செஞ்சது ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, உங்கள் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கும். ஒர்க் ஆகுது, சூப்பராக ஒர்க் ஆகுது. பஸ்ஸர் சவுண்டு கேட்கலன்னு நினைக்கிறேன். முடிச்சாச்சு. இந்த ஹோலில் வந்து 2 ஒயர் மெயின் ஒயர் டச் ஆகாத அளவுக்கு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பின்னாடி இதே மாதிரி நீங்கள் கார்ட்போர்ட் பீஸ்லாம் கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த இடத்துல நான் டபுள் சைட் டேப் வச்சுருக்கேன் இதில் வாலில் அட்டாச் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரியே நம்ம 2 ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்து அதில் ஒன்று வந்து நம்ம டபுள் சைட் டேப் போட்டணும். இன்னொன்று வந்து டபுள் சைட் டேப் போட்டாமல் அப்படியே அதில் வந்து த்ரெட்டு போட்டு வச்சுருக்கணும். வாங்க வாலில் அட்டாச் பண்ணலாம். வாலில் அட்டாச் பண்ணியாச்சு. அந்த ஐஸ் குச்சி டபுள் சைட் டேப் வந்து அதை டோரில் ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது. சரி வாங்க, இப்போ நம்ம ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கனெக்ஷன் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற ஒயர் வந்து டச் ஆகக்கூடாது. டச் ஆகாமல் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? வருது, பஸ்ஸர் சவுண்டு நல்லா தான் கேட்குது. சரி வாங்க, இப்போ எப்படி கேட்குதுன்னு பார்த்துறோம். டோரை திறந்தோடனே பஸ்ஸர் சவுண்டு கேட்குது பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த சந்திக்கலாம். பாய்.